ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு உமா குக்ஸ் அண்ட் டிப்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஈஸியாக குயிக்காக ஒரு ஷார்ட்கட் மெத்தடில் வடகரி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். 1/2 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை தண்ணியிலலாம் ஊற வைக்க வேண்டாம். 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இலை உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் புதினா. ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். ரொம்ப பவுடர் ஃபார்மில் அரைச்சிடாதீங்க. வடகறி டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாய் சூடானதும் அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் லாஸ்ட்டாக நம்ம ஊற்றிக்கலாம். இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கடலை பருப்பை நம்ம வேக வைக்காமல் டைரெக்டாக சேர்க்குறோம். அது நான்ஸ்டிக் கடாயில் பண்ணும்போது அடி பிடிக்காமல் நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். மற்ற கடாயில் பண்ணும்போது எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே இருந்து நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும், அடி பிடிக்க இருக்குதா இல்லையான்னு. இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இதில் பச்சை மிளகாவும் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது சீக்கிரமாக வேகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 செகண்ட் வதக்கிட்டு நம்ம இதில் புதினாவை சேர்த்துக்கலாம். புதினா வடகறிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக போட பாருங்கள். இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நான் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள் இது எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் ஒன்று சேர்கிறதுக்கு ஒரு 2 செகண்ட் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் 1/2 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணியை கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் நம்ம தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட்டு மாறாது. அது மட்டும் இல்லாமல் குயிக்காக வெந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வந்த பிறகு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் செக் பண்ணிக்கிறேன், அடி பிடிச்சிருக்கான்னு பார்க்கணும். அடி பிடிக்கலை. இப்போவே ஒரு 50% வெந்துருச்சு. இந்த டைமில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நான் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். 10 நிமிஷம் ஆகிடுச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மீதி இருக்க 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துட்டு நான் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி போடாமல் ஒரு 5 நிமிஷம் வதக்கிடலாம். நான்ஸ்டிக் கடாயில் பண்ணுறதுனால துளி கூட அடி பிடிக்கல. இப்போ நம்ம கடலைப்பருப்பெல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணணும்.
ஒரு 90% குக் ஆனால் போதும், ஓவர் குக் ஆகக்கூடாது. இப்போது ஊற்றின எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடணும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு வடகறி. நம்ம வேக வச்சு செய்கிற அதே டேஸ்ட்டு தான் இதுலேயும் இருக்கும். இன்னும் ரொம்ப குயிக்காகவும் ஆகிடும் அது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை கல் தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.